வெல்கம் டு ஃப்ரெண்ட்லி டாக் சேனல். ஐ எம் டாக்டர் அஜிதா தனலட்சுமி. இன்னைக்கு இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு காய்ச்சல், சளி, இருமல் மருந்தை பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாமா கூடாதா, அப்படி கொடுத்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட குழந்தை காய்ச்சல், சளி, இருமல் மருந்தை குடிக்க மாட்டேங்காங்க, அப்படியே மருந்து கொடுத்தா வாமிட் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நிறைய பேரண்ட்ஸோட கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இந்த சளி, இருமல் மருந்தில் பெரும்பாலும் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஹிஸ்டமின் தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், சிட்ரசின், குளோர்ஃபினரமின் அப்படின்னு நிறைய சளி மருந்து இருக்குது. இதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட மூக்கிலேருந்து ஒழுகிற சளியை குறைச்சி ஒரு கம்ஃபர்ட்டை உண்டு பண்ணும். அதுதான் இதோட வேலையே. ஆராய்ச்சிகளோட முடிவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலோடு சளி மருந்து அல்லது காய்ச்சல் மருந்தை மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது எந்த ஒரு பெரிய ரியாக்ஷனும் ஆகிறதில்ல அப்படிங்கிறது தான். பேரண்ட்ஸ்க்கு சளி மருந்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுக்கணுமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்கணுமா அப்படிங்கிற டவுட் இருக்குது. எப்போ கொடுத்தாலும் அது ஒரே மாதிரி தான் வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்தோட பாலை மிக்ஸ் பண்ணும்போது பாய்சன்லாம் எதுவும் ஆகாது. அந்த பால் வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்கிறதுனால அந்த ஃபுல் டோஸே வந்து நம்ம பாடி வந்து அப்சார்ப் ஆகாது. ஒரு சில கெமிக்கல் இன்ட்ராக்ஷன் நடக்கிறதுனால இந்த அப்சார்ப்ஷன் வந்து கம்மியாகும். நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் உணவு குழாயிலேருந்து வயிற்றுக்கு போகுது. வயிற்றில் எல்லா பொருளுமே ஒன்றா 4 மணி நேரம் இருக்க தான் செய்யும். நீங்கள் சிரப்போ இல்லை பாலோ ஏதோ ஒன்று 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் இடைவெளி விட்டு கொடுத்தாலும் வயிற்றுக்குள்ளே போய் ரெண்டும் மிக்ஸ் ஆகி 4 மணி நேரம் இருக்க தான் போகுது. நீங்கள் வெளியே கலக்கி கொடுக்காட்டாலும் உள்ளே போய் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி 4 மணி நேரம் இருக்கும். என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவரோட பரிந்துரை இல்லாமல் குழந்தைங்களுக்கோ அல்லது பெரியவங்களுக்கோ மெடிக்கலில் நீங்களாகவே மருந்து வாங்கி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா தான் பக்க விளைவுகள் வருமே தவிர மருத்துவர் பரிந்துரைத்த மருந்தை பாலில் தாராளமாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.